கர்ப்பிணிகள் ரொம்ப நேரம் நின்னுகிட்டே வேலை பார்க்கலாமா? கிச்சன்ல வேலை பார்ப்பாங்க. சில கடைகள்ல நின்னுட்டே இருப்பாங்க. ரொம்ப நேரம் நிக்கிறனால கர்ப்பிணி பாப்பா அஃபெக்ட் பண்ணுமா? இது ஒரு சாதாரண கேள்வி தான். பட் இருந்தாலும் முக்கியமான கேள்வி. சாதாரணமே கர்ப்பிணிகளுக்கு பிரஷர் முன்ன விட கம்மியா இருக்கும். அதனால 1 1/2 மணி நேரத்துக்கு மேல தொடர்ந்து நின்னுட்டு இருந்தீங்கன்னா, ரத்த ஓட்டம் மேல போகாம ஒரு மாரி சோர்வு இருக்கும். மயக்கம் போட்டு கீழ விழ வாய்ப்பு இருக்கும். கீழ விழுந்துச்சுன்னா, பேபி எங்கேனா தட்டிரும். இல்ல நஞ்சு தட்டிரும். ஸோ அதனால ஒரு 1 மணி நேரத்துக்கு ஒருக்க நின்னுட்டு இருங்க. இல்ல அக்கம் பக்கத்துல நல்லா வாக் பண்ணுங்க. முக்கியமா சமைக்கும்போது நம்ம நின்னுகிட்டே இருக்கோம். ஸோ கிச்சன்ல ஒரு சேர் போட்டுக்கோங்க. அது ஆயிட்டு இருக்கா, நீங்க கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு பண்றதால தப்பு கிடையாது. மயக்கம் போட்டு கீழ வரும்போது பேபி அஃபெக்ட் பண்ணும். நஞ்சு பின்னாடி ரத்தம் கசியும். அது நமக்கு தெரியாது. அதனால கட்டாயம் நின்னுகிட்டே ரொம்ப நேரம் இருக்காதீங்க. முடிஞ்ச அளவு அப்பப்போ உட்கார்ந்து எந்திரிச்சுக்கோங்க.